ஹலோ கைஸ், வெல்கம் டு எஸ்எம்ஆ டெக்னாலஜி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்சங் ஃபோனோட ஆன் ஆஃப் கீ வந்து கஸ்டமர் உடச்சிட்டாங்க. அது சேஞ்ச் பண்ணுறதுக்கு வேறு டெக்னீஷியன் என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி ட்ராக்கெல்லாம் பிச்சிருக்காங்க. இப்போ அது எப்படி ஜம்பர் அடித்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்னு பார்க்குறோம். இதோட கீபேட் வேஸ் வந்து நம்ம ஸ்கிமேட்டிக்கில் இருக்குது. அதுபடி பார்த்துட்டு நம்ம இந்த ரெசிஸ்டருக்கும் ஆன் ஆஃப் கீக்கும் ஜம்பர் அடிக்கிறோம். இந்த யூவி மாஸ்கிங் எதுக்கு போடுறோன்னா, கீழே கிரவுண்ட் லைன் போகுது, அதில் வந்து நம்ம அடிக்கிற ஜம்பர் லைன் வந்து ஷார்ட் ஆகக்கூடாது. அதனால் யூவி மாஸ்கிங் போட்டு ரெடி பண்ணிட்டோம். செட் ஆன் ஆகிடுச்சு.